Hi friends, welcome back to Supreme Samayal. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெசிபி ரொம்பவே அட்டகாசமான தூள் கலப்புற ஒரு பிளேட்டிங் பிரியாணி தான் பார்க்க போறோம். ஸோ அது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன பொருள்லாம் தேவைங்கிறதையும் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி ஒரு 5 பல்லாரி வெங்காயம் இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி நைஸாக கட் பண்ணிக்கோங்க. அதோட 3 தக்காளியை கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அதோட ஒரு 4லேருந்து 5 பச்சை மிளகாய், பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை, அது கூடவே கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் பண்ணி இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சுருக்கோம். ஓவராலாக இதுதான் நம்ம பிரியாணிக்கு யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இது கூடவே நான் நாட்டு கோழி அதாவது கண்ட்ரி சிக்கன் நான் 1/2 kg எடுத்து வச்சுருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு மஞ்சத்தூள்லாம் இது போட்டு வாஷ் பண்ணல, அப்படியே வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஒரு குக்கர் வச்சுக்கலாம். குக்கர் வச்சுட்டு அதில் ஒரு 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் நீங்கள் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நீங்கள் இன்னும் வேணும்னா நிறைய ஊற்றிக்கலாம். எண்ணெயோடு சேர்த்து நெய் இருந்தாலும் ஊற்றிக்கலாம். எல்லாமே நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி எண்ணெய் மட்டும்தான் ஊற்றுறேன். எண்ணெயுமே நான் நிறைய ஊற்றலை, கம்மியாக தான் ஊற்றுறேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தேவைன்னா கண்டிப்பாக நீங்கள் இன்னும் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாருமே சாப்பிட்ணும். ஸோ பெரியவங்களும் சாப்பிட்ணும், வீட்டில் இருக்க கிட்ஸ் எல்லாருமே சாப்பிட்ணுங்க தான். எண்ணெய் ரொம்ப ஆட் பண்ணலை, நான் மீடியமாக தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இது கூட நம்ம எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு இது எல்லாமே போட்டுட்டேன். இது கூடவே நம்ம இப்போ எடுத்து அரைச்சி வச்சுருந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் ஸோ இதை கிண்டி விட்டுக்கலாம். இதோடைய பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு, அதாவது இதோடைய ஸ்மெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டே இருக்கலாம், இதோட வாசனை வர வரையும். ஸோ இது நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா இது நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இதை இப்போ இது கூட நம்ம எடுத்து வச்சிருந்த பச்சை மிளகாய் இருக்கு இல்லையா, அது நம்ம ஆட் பண்ணிக்கலாம் இந்த ஸ்டேஜில். ஸோ அதையும் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூட நம்ம எடுத்து வச்சிருந்த வெங்காயம், பல்லாரி வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அதை நம்ம இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வெங்காயம் நிறைய போட்டால் தான் நல்லாயிருக்கும். ஸோ நீங்கள் நிறைய ஆட் பண்ணிக்கோங்க. போட்டுட்டு இதை நல்லா கிண்டி விட்டுக்கலாம். அந்த பட்டை, கிராம்பு இது எல்லாமே சேர்ந்து அந்த ஃப்ளேவரோட அந்த வாசனை பிரியாணி வாசனை இப்போவே வர ஆரம்பிச்சிச்சு. ரொம்ப அட்டகாசமாக பிரமாதமாக நம்மளோட பிளேட்டிங் பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிட்டுருக்கு. ஸோ இதை நல்லா நம்ம கிண்டி விட்டுக்கலாம். அந்த எண்ணெயில் நல்லா மிங்கிள் ஆகி சூப்பராக கோல்டன் ப்ரௌன் கலர் வர்ற அளவுக்கு நம்ம அதை நல்லா வதக்கி விட்டுக்கணும். இப்போ இது கூட இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்க தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியை போட்டுட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூட இன்னும் கொஞ்சம் நான் எண்ணெய் ஊற்றிக்கிறேன், ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. ஸோ எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நம்ம இதை நல்லா வதக்கி விட்டுட்டே இருக்கணும். பார்த்தீங்கன்னா இப்போ அது நல்லா வதங்கி வந்துடுச்சு. பாருங்கள், இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரையும் நல்லா வதக்கிக்கோங்க. அதில் இருக்கக்கூடிய அந்த ஆயிலெலாம் நல்லா ஸ்ப்ரிட்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்க சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம். போட்டுட்டு அதையும் போட்டு நல்லா கிண்டிக்கலாம். இது கூட நம்ம இப்போ மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம்.
1/2 டேபிள் ஸ்பூன் நீங்கள் மஞ்சள் ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டே நீங்கள் மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிட்டால் போதும். நான் ஃபஸ்ட்டே வந்து மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணல. ஸோ நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணதுனால இதில் இப்போ நான் மஞ்சத்தூள் வந்து 1/2 டேபிள் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ போட்டுட்டு இதை நல்லா நம்ம வந்து வதக்கி விட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம வந்து நார்மல் சில்லி பவுடர் வந்து ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதோட வெறும் பிளெயின் சில்லி பவுடர் இருந்ததுன்னா நீங்கள் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன்லேருந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வரையும் யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அதோடைய கலரும் சரி அதோட டேஸ்ட்டும் இன்னும் நல்லாயிருக்கும். நான் நார்மல் சில்லி பவுடர் மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இதை நல்லா போட்டு கிண்டி விட்டுக்கலாம். பாருங்கள், இது நல்லா குக் ஆகிட்டே இருக்கு. ஸோ இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 1 டேபிள் ஸ்பூன் வந்து நீங்கள் உப்பு சேர்த்துக்கலாம், சால்ட்டு. அதையும் இப்போ சேர்த்துட்டு இது வந்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இது கூடவே நம்ம வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு கிளாஸ் வந்து நான் இப்போ தண்ணி ஊற்றிக்கிட்டேன். தண்ணி ஊற்றிட்டு இதை நல்லா நம்ம கிண்டி விட்டுக்கலாம். ஒன்றோட ஒன்று நல்லா மிங்கிள் ஆகும் அதோட சால்ட்டு. ஸோ அதனால் ஒன்ஸ் வந்து நம்ம இதை கிண்டி விட்டுடலாம். கிண்டி விட்டுட்டு இது வந்து நாட்டுக்கோழி அப்படிங்கிறதுனால நம்ம இது வந்து ஃபஸ்ட்டே பாயில் பண்ணணும். அப்படி பண்ணாமல் நம்ம இந்த மாதிரி வந்து கிரேவி ரெடி பண்ணிவிட்டு ஒரு 10 மினிட்ஸ்லேருந்து ஒரு 15 மினிட்ஸ் வரையும் விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து அரிசி போடுறோம் அப்படின்னா நல்லா வந்து பாயில் ஆகிருக்கும். நமக்கு பிரியாணி சூப்பராக இருக்கும். ஸோ அதனால் ஒரு 10 மினிட்ஸ் வரையும் நான் இந்த மாதிரி குக்கர் க்ளோஸ் பண்ணாமல் லைக் வந்து பேக் சைட் போட்டு லைட்டாக க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அதில் வந்து கொஞ்சம் நல்லா பாயில் ஆகிடும். நம்ம அந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து அரிசியை போட்டுக்கலாம். ஸோ இந்த தண்ணியிலே இது கொஞ்சம் நல்லாவே பாயில் ஆகிடும். பார்த்திங்கனாவே தெரியும், நல்லா கலர்ஃபுல்லாக நல்லா பாயில் ஆகி வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி ஸ்டேஜில் நான் எடுத்து வச்சுருக்கேன் அரிசி நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அந்த அரிசி நார்மல் நம்ம வீட்டில் என்ன அரிசி யூஸ் பண்ணுமோ நான் அதுதான் யூஸ் பண்ணுறேன் இன்றைக்கி. ஸோ இதில் வந்து ஆஃப் கேஜி வந்து சிக்கனுக்கு வந்து 1/2 கேஜி வந்து அரிசி போட்டிருக்கேன் நான். ஸோ போட்டுட்டு இதை நம்ம நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இது கூட இதுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். ஸோ வந்து உங்களுக்கு அளவு தெரியல அப்படின்னா ஒரு கிளாஸ் நீங்கள் வந்து அரிசி போட்டிங்க அப்படின்னா 2 கிளாஸ் தண்ணி ஊற்றணும், அதுதான் அளவு. ஸோ நீங்கள் அந்த மாதிரி ஊற்றிக்கோங்க அளவு தெரியல அப்படின்னா. ஸோ இப்போ நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஸோ தண்ணி ஊற்றிட்டு அதை நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன் நான், அப்போ தான் நல்லா வெந்து வரும். இப்போ வந்து நம்ம வந்து குக்கரை க்ளோஸ் பண்ணிடலாம். கரெக்டாக 10 மினிட்ஸ் 3 விசில் விட்டால் போதும். ஸோ நம்ம வந்து அது ரெடி ஆகிற வரையும் நம்ம வந்து இதுக்கு வந்து வெங்காயம் தயிர் பச்சடி நம்ம செய்யலாம் வாங்க. இந்த மாதிரி வந்து வெங்காயம் வந்து ஸ்லைஸ் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க, ஒரு 3 வெங்காயம். அது கூட நம்ம ஒரு பாக்கெட் வந்து தயிர் ஊற்றிக்கலாம். ஸோ இப்போ வந்து நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் நீங்கள் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது கூடவே வந்து நீங்கள் வந்து கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப வந்து கெட்டியாக இருக்கும், அதனால கொஞ்சமாக நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம், நிறைய ஊற்ற வேணாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 10 மினிட்ஸ் நல்லா ஊறினதுக்கப்புறம் பிரியாணியோட வச்சு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக அதோட அந்த தயிரும் அந்த வெங்காயமும் அந்த உப்பு எல்லாமே சேர்ந்து மிங்கிள் ஆகி
ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இது ஃபைனலாக நம்ம ரெடி பண்ணியாச்சு. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த ஒரு 10 மினிட்ஸில் நம்மளுடைய பிரியாணி வந்து சூப்பராக ரெடி ஆகிருக்கும். பிரியாணி குக் ஆகிடுச்சா நம்ம பார்க்கலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா விசில் விட்டாச்சு. விசில் விட்டுட்டு கொஞ்சம் நேரம் ஆறிட்டு அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் பிரியாணி கம்மன்னு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. சூப்பரான நம்மளுடைய பிரியாணி எல்லாருமே உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே சேர்ந்து சாப்பிட்லாம். அந்த மாதிரி ஒரு பிரியாணி தான் இது, பிளேட்டிங் பிரியாணி. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தாலும் உங்கள் கமெண்ட் அண்ட் ஃபீட்பேக்ஸை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் ஃபேமிலியில் இருக்க எல்லாரும் சாப்பிட்லாம். அந்த மாதிரி ஒரு பிரியாணி தான் இது. ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியான ஒரு பிரியாணி. ஸோ கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அவங்க ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுவாங்க. நம்ம இப்போ பிளேட்டிங் வந்தாச்சு. ஸோ பிளேட் வச்சுக்கோங்க. இது மாதிரி ஒரு பாக்ஸ் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த மாதிரி ஷேப்பில் நீங்கள் வந்து பவுல் வச்சுருக்கீங்களோ நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாமே நம்ம ஒரு பிளேட்டில் நம்ம இது வந்து ஒரு நார்மல் டெக்கரேஷன் தான். ஸோ இந்த மாதிரி வச்சுட்டு இதில் வந்து ஃபஸ்ட்டு பவுலில் வந்து நம்ம என்ன வைக்க போகிறோம் எல்லாத்துலேயும் இதுதான் ப்ரொசீஜராக நம்ம இப்படி தான் பிளேட்டிங் பண்ணணும். இதில் ஒரு 2 எக்கை நம்ம வந்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம தயிர் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை வந்து இந்த ப்ளூ கலர் பவுலில் வச்சுக்கலாம். இல்லை நீங்கள் கிரேவி அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் அதில் வச்சுட்டு தயிர் வந்து இன்னும் கொஞ்சம் சின்ன பவுலில் வச்சுக்கலாம். நம்ம இன்றைக்கி வந்து கிரேவி செய்யலை, சிக்கன் கிரேவி செய்யலை. ஸோ அதனால் நான் வந்து தயிரை வந்து இதில் ஆட் பண்ணிட்டேன். பார்த்தீங்கன்னா தயிர் வச்சாச்சு. இது கூட இப்போ நம்ம பிரியாணி வைக்க போகிறோம். ரெட் கலர் ஹார்ட்டியில். ஸோ அந்த பாக்ஸில் நம்ம வந்து பிரியாணி வைக்க போகிறோம். ஸோ ரொம்பவே சூப்பராகவும் சுவையாகவும் ரொம்ப ஸ்மெல்லு சூப்பராக இருக்குது, அட்டகாசமாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் இந்த மெத்தடில் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்மளுடைய சிக்கன் பிரியாணி நம்ம வந்து இந்த மாதிரி பிளேட்டிங் பண்ணி நம்ம வந்து சாப்பிட்றவங்களுக்கு கொடுக்கும்போது அவங்க ரொம்ப விரும்பி ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. சாப்பிடவே மாட்டாங்கங்கிறவங்க கூட கண்டிப்பாக இந்த பிரியாணி சாப்பிடுவாங்க. அவ்வளோ சூப்பராக டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த மாதிரி பிளேட்டிங் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கிட்ஸ்க்கெல்லாம் இந்த மாதிரி டெக்கரேட் பண்ணி கொடுங்க. அவங்க கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக சாப்பிடுவாங்க. ஸோ ஓவராலாக நம்ம பிளேட்டிங் பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. எப்படி இருக்குன்னு நம்ம இதை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாமா? வாங்க டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், பார்க்கவே சூப்பராக இருக்குது. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுங்க. நீங்களும் மறக்காமல் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங் கவி சுப்ரீம் சமையல்.